Somebody's watching me, and I have no privacy. Oh, I always feel like somebody's watching me. Tell me, is it just a dream? I always feel like somebody's watching me, and I have no privacy. Oh, I always feel like somebody's watching me. இப்போ கஸ்டமர் வந்து அவரோட ரிவ்யூ கொடுப்பாரு, என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ கஸ்டமர் ரிவ்யூ கேட்போம். சொல்லுங்கள் சார். வண்டி போட்டு 1 இயர் ஆச்சுங்க. இது வந்து சார்ஜ் ஆகலை. இங்கே வந்து ஒன் மார்க்கெட் வந்து போட்டதுனால கொஞ்சம் சார்ஜ் ஆகும். ஃபஸ்ட்டு கிட்டெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு போட்டுருக்கு. எல்லாமே டூப்ளிகேட் போட்டிருக்காங்க. ஒன்றுமே சார்ஜ் இல்லாமல் இப்போ ரெடி பண்ணாலும் இப்போ பக்காவாக இருக்குது. இப்போ பிக்கப் எப்படி இருக்குது உங்களுக்கு? இப்போ பிக்கப்பும் நல்லா இருக்குது. பிக்கப் நல்லா இருக்குது. அதேமாதிரி பிக்கப்பாக இருக்குது. எந்த ஜர்க்கும் இல்லை வண்டியில். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக போயிட்டு வரீங்க. நல்லா இருக்குது. இது வந்து இந்த கேரண்டி வந்து நாங்கள் 1 இயரே கொடுக்குறோம். இது வீடியோ மட்டும் கிடையாது, இது இருக்கிற உண்மையை நம்ம சொல்கிறோம். கிட்டு வந்து அந்தளவுக்கு தரமான கிட்டு. ஃபிட்டிங் தான் ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்போவுமே வண்டி ஃபிட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிட்டிங் என்றைக்குமே தரமாக இருக்கும். ரெண்டாவது பழைய இது வந்து அவங்களுக்கு என்டாஸ்மெண்ட் பண்ணி தரல. அந்த என்டாஸ்மெண்ட்டும் இப்போ நம்ம கிட்டு மாதிரி நம்ம தான் பண்ணி கொடுக்க போகிறோம் சாருக்கு. ஸோ என்டாஸ்மெண்ட் பண்ண பிறகு அவரோட காரை நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, தேங்க்யூ. ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்து ஃபிட் பண்ணதுக்கு. மேற்கொண்டு நீங்கள் வண்டி சொல்லுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இனிமேல் ரெஃபர் பண்ணுவோம். ரொம்ப நன்றி சார். ஓகே.